ஓர் அழகான காட்டில் சின்னு என்ற குட்டி முயல் வாழ்ந்து வந்தது. சின்னுவுக்கு மற்ற முயல்கள் போல ஓடுவது, குதிப்பது எல்லாம் தெரியும். ஆனால் அதற்கு ஒரு சிறப்பு திறமை இருந்தது. அது மிகவும் புத்திசாலி. ஒரு நாள் சிங்கம் ஒன்று அந்த காட்டுக்கு வந்தது. அது மிகவும் கோபமான சிங்கம். தினமும் ஏதாவது ஒரு மிருகத்தை பிடித்துச் சாப்பிட்டது. காட்டு விலங்குகள் அனைத்தும் பயந்து நடுங்கின. நாம் அனைவரும் சிங்கத்திடம் மாட்டிக்கொண்டோமே, என்ன செய்வது என்று பயத்துடன் யோசித்தன. அப்போது குட்டி முயல் சின்னு எழுந்து, யாரும் கவலைப்பட வேண்டாம், நான் இந்த சிங்கத்தின் பிடியிலிருந்து நம்மை காப்பாற்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் என்றது. மற்ற விலங்குகள் ஆச்சரியத்துடன் அதை பார்த்தன. நீ குட்டி முயல், உன்னால் சிங்கத்தை எப்படி ஏமாற்ற முடியும் என்று கேட்டன. நம்புங்கள், இன்று மாலை வரை எனக்கு நேரம் கொடுங்கள் என்றது சின்னு. மாலை நேரம் வரது சின்னு. மாலை நேரம் வந்தது. சின்னு மெதுவாக சிங்கம் தங்கியிருந்த குகை அருகே சென்றது. சிங்கம் பசியுடன் ஆக்ரோஷமாக இருந்தது. யார் அங்கே? நீயே வந்துவிட்டாயா? உன்னை இப்போது நான் பிடித்துச் சாப்பிடப் போகிறேன் என்று சிங்கம் கர்ஜித்தது. சின்னு பயப்பட்டது போல் நடிக்காமல் மிகவும் தைரியமாகச் சொன்னது. மன்னா, நான் உங்களுக்கு உணவு கொண்டு வர வந்தேன். ஆனால் வழியில் என்னைப் போன்ற ஒரு பெரிய சிங்கம் தடுத்து நிறுத்தி, நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா, நான் தான் முதலில் சாப்பிடுவேன் என்று சண்டை போட்டது. சிங்கத்துக்கு கோபம் தலைக்கேறியது. என்னை காட்டிலும் பெரிய சிங்கமா? அது எங்கே இருக்கிறது? உடனே என்னை கூட்டிக் கொண்டு போ என்று உறுமியது. சின்னு சிங்கத்தை அருகிலிருந்த ஒரு ஆழமான கிணற்றினருகே அழைத்துச் சென்றது. கிணற்றுக்குள் குனிந்து பார்க்கச் சொன்னது. கிணற்றுக்குள் சிங்கம் எட்டிப் பார்த்தது. தண்ணீரில் அதன் உருவம் பிரதிபலித்தது. உடனே சின்னு, அதோ பாருங்கள் மன்னா, கிணற்றுக்குள் இருக்கிறது அந்த சிங்கம் என்றது. தன் நிழலையே மற்றொரு சிங்கம் என்று நினைத்த முட்டாள் சிங்கம் ஆவேசத்துடன் ஒரு பெரிய கர்ஜனையுடன் கிணற்றுக்குள் குதித்தது. அவ்வளவுதான், சிங்கம் ஆழமான கிணற்றில் விழுந்து மாட்டிக்கொண்டது. அதிலிருந்து அதனால் வெளியே வர முடியவில்லை. சின்னு வேகமாக ஓடிச் சென்று மற்ற விலங்குகளிடம் நல்ல செய்தியைச் சொன்னது. காட்டு விலங்குகள் அனைத்தும் மகிழ்ச்சியில் குதித்தன. அன்று முதல் அனைவரும் குட்டி முயல் சின்னுவை அதன் புத்திசாலித்தனத்திற்காக பாராட்டினர்.